பேரண்ட்ஸ் வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல் ஹேமா ஸ்ட்ரென்ஸ். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட் ஆஃப் இ வவல் அதற்கான தமிழ் உச்சரிப்பு என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் தமிழ் ஃபோனிக்ஸ் வந்து ஏ டு இசட் வரைக்கும், அதுக்கப்புறம் 2 லெட்டர் வேர்டு, 3 லெட்டர் சவுண்ட் ஆஃப் ஏ வவல், அதுக்கப்புறம் அதுக்கான ஒர்க் ஷீட்டும் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம படிக்கும்பொழுது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட் ஆஃப் ஈக்கு வந்து என்ன தமிழ் உச்சரிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஏ, குரில் ஏ. சரிங்களா? ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் வரப்ப எப்போவுமே வந்து ஷார்ட் வவல் தான் இருக்கும். சரிங்களா? கடைசியில் வரப்ப தான் ஈ அப்படின்னு வந்து லாங் வவலாக வந்து முடியும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து 2 லெட்டர் வந்து டீச் பண்ணப்போ நான் சொல்லியிருக்கேன். ஈன்னு முடியணும். குரில்ல ஈ. சரிங்களா? இது வந்து ஈக்கு வந்து 2 சவுண்ட் இருக்குது. சென்டரில் இருக்கப்ப ஏன்னு ஒலிக்கணும். அதே மாதிரி லாஸ்டில் வரப்ப ஈ, சின்ன ஈ. சரிங்களா? குரில் ஈ. இப்போ வந்து என்னென்ன லெட்டர்ஸ் கூட வந்து கம்பைன் ஆக போகுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டி. டீக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சவுண்ட்? இட்டு. அப்போது ஏ இட். ஈட்டினா ஏ எட். சரிங்களா? ஏ இட். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது என் கூட கம்பைன் ஆகும்போது ஏ இன். அதுக்கப்புறம் டி வரப்போது அதே இட்டை வந்து நம்ம என்ன சொல்லணும்? இட்டுன்னு சொல்லணும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஏ இக். இப்படி வரும்போது இஜி. இதான் வந்து 4 காம்பினேஷன்ஸ் ஆஃப் லெட்டர்ஸ் வந்து நம்ம என்னென்னு பார்த்துடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து இஎன். இஎன்னா என்ன சொல்லியிருக்கோம் நம்ம? ஏ இன். அப்போது இன்னொரு லெட்டர் வந்து முன்னாடி நம்ம போட்டால் ஒரு 3 லெட்டர் வேர்டு வந்து ஃபார்ம் ஆயிடும். நம்ம பி போடலாமா? பி இ என், பென். சரிங்களா? அடுத்தது டி இ என், டென். அடுத்தது எம் இ என், மென். நெக்ஸ்ட்டு ஹெச் இ என், ஹென். அடுத்தது டி இ என், டென். இங்கே பார்த்தீங்களா? ஏ இன் ஏ இன் ஏ இன் ஏ இன் ஏ இன் இந்த சவுண்ட்லாம் வரும். அப்புறமா வந்து இந்த சவுண்டு மட்டும் மாறும். பீக்கு என்ன நம்ம சொல்லியிருக்கோம்? இப் ஏ இன், பென். அதே மாதிரி டீக்கு இட் ஏ இன், டென். எம்முக்கு இம் ஏ இன், மென். இதே மாதிரி ஒரு சவுண்டும் வந்து நம்ம சொல்லி பார்த்து குழந்தைங்களுக்கு தாய்மொழியில் படிக்கிறப்ப ரொம்ப ஈஸியாகவே வந்து இங்கிலீஷ் வந்து படிச்சிருவாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இடி. இடிக்கு வந்து டிக்கு என்ன சொல்லியிருக்கோம்? இட்டு சவுண்டு தான். நம்ம வந்து இட்டுன்ற லெட்டரை ரெண்டாக வந்து நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். இட்டுன்னு ஒன்று, அப்புறம் இட்டுன்னு ஒன்று. ஸோ டி சொல்லும் போது இட்டுன்னு சொல்லணும். சரிங்களா? இப்போ இதோட லெட்டர்ஸ்லாம் வந்து என்னென்னு நம்ம பார்த்துடலாம். ரெட். அடுத்தது ஃபெட். அப்புறம் வெட். அப்புறம் வெட். அவ்வளோதான். அடுத்தது வந்து இடிக்கு என்ன சொல்லியிருக்கோம் நம்ம? கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக இட்டு சவுண்டு. ஸோ இட்டு நம்ம எம் போடலாமா? மெட், பெட், வெட், நெட், செட், கெட். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு லெட்டராக வந்து நம்ம தமிழ் ஃபோனிக்ஸ் யூஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சொல்லி கொடுக்கறது நல்லது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இஜி. இஜியில் என்னென்னமா இருக்குது? ஸோ எல்இஜி, லெக். அடுத்தது பிஇஜி, பெக். குழந்தைங்கள நீங்களே வந்து ட்ரை பண்ணி பார்க்க சொல்லிக்கலாம், என்னென்ன லெட்ரு போட்டு நம்ம ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பிஇஜி, பெக். அப்புறம் இஜிஜி, எக். சரிங்களா? இப்போ வந்து இன்னைக்கு நம்ம சவுண்ட் ஆஃப் இ வவல் வந்து இதிலே வந்து நம்ம கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து இதோட ஒர்க் ஷீட் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கும் முறை பாய் ஃப்ரம் ஹேமா.